இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். இருளில் பிரகாசித்த மனிதர்களின் வரிசையிலே சாமுவேலின் வாழ்வில் இருந்து இறுதி தியானங்களை நாம் பெற்று வருகிறோம். எப்படி சாமுவேல் தன்னுடைய வாழ்க்கையிலே இருளில் பிரகாசிக்கும் மனிதராய் விளங்கினார் என்பதை கடந்த தியானத்தில் கூட நாம் கவனித்தோம். 12ஆம் அதிகாரத்தின் முதல் 4 வசனங்களிலிருந்து சாமுவேல் இஸ்ரவேல் மக்களிடத்திலிருந்து விடை பெற்று கொள்ளும் ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்பட்டாலும் அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய காரியத்தை அப்பொழுதும் சாமுவேல் கவனமாக உணர்த்த தவறவில்லை என்பதை நீங்கள் கவனிக்கலாம். கடவுளுடைய மனிதன் எப்படிப்பட்ட ஒரு தகுதியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு சாமுவேல் ஒரு சிறந்த உதாரணம் ஆவார். மக்கள் துக்கத்தோடு இருக்கிறார்கள் அல்லது அவர்கள் வேதனையில் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுடைய மனதிற்கு ஆறுதலான வார்த்தைகளை அவர் மனித தன்மையிலிருந்து பேச வேண்டும் என்று அவர் விரும்பியதில்லை. அவர்களை கண்டித்து உணர்த்த வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அதை அவர் செய்ய மறுக்கவும் இல்லை. 7ஆம் அதிகாரத்தில் நாம் ஏற்கனவே படித்த சம்பவம் முதல் 3-4 வசனங்களிலே நீங்கள் இதை கவனிப்பீர்களானால் துக்கத்தில் இருந்தவர்களை ஏற்கொண்டு அவர் தொடர்ந்து கண்டிக்கத்தான் செய்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். இப்பொழுது 11ஆம் அதிகாரத்தின் இறுதி பகுதிக்கு வருவீர்களானால் அவர்கள் சந்தோஷம் கொண்டாடினார்கள் என்று வாசிக்கிறோம். 15வது வசனம், கடவுளுக்கு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். காரணம் என்னவென்றால் கடவுள் சவுலை அவர்களுக்கு ராஜாவாக கொடுத்து விட்டார். அவர்களுடைய ஜெப விண்ணப்பத்திற்கு அவர் செவி சாய்த்து விட்டார். எனவே கடவுளுக்கு அவர்கள் சமாதான பலியை செலுத்தினார்கள். மாத்திரமல்ல, சவுல் ராஜாவான உடனேயே அவர் அம்மோனிய ராஜாவாகிய நாகாசின் மேல் அடைந்த வெற்றியும் அந்த அதிகாரத்திலே விவரிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே விடை பெற்று கொள்ளும் நிகழ்வை ஏற்படுத்திய சாமுவேல் அவர்களுக்கு ஏற்றவாறு பேசி தன்னுடைய மீதியான காலங்களை அவர்களோடு சமாதானமாகவும் நட்புறவாகவும் வைத்துக்கொண்டு அவர்களால் மறக்கப்பட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்பதிலேயோ பொருளாதார ஆதாயங்களை சம்பாதிக்க வேண்டும் என்பதிலேயோ அவர் கவனம் செலுத்தவில்லை. இப்பொழுதும் அவர் சொல்ல வேண்டிய செய்தியைத்தான் கவனமாக சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். கடந்த தியானத்திலே முதல் 4 வசனங்களிலே அவருடைய வாழ்க்கையின் வெளிப்படைத்தன்மையை குறித்து அவர் எழுப்பின சவாலான கேள்வியை குறித்து நாம் கவனித்தோம். இன்றைக்கு அதற்கு கீழே இருக்கிற வசனங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். 5வது வசனத்தில் இருந்து அதற்கு கீழே இருக்கிற வசனங்களை உங்களுடைய கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வாருங்கள். 15வது வசனம் வரைக்கும் உள்ள வேத பகுதிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது இங்கே என்ன பேசுகிறார் சாமுவேல்? அவர்கள் சந்தோஷமாய் இருந்தாலும் சமாதான பலிகளை கர்த்தருக்கு அவர்கள் ஏறெடுத்தாலும் அவர்கள் ராஜாவை கேட்டது தவறான விஷயம்தான். ஒருவேளை அது அவர்களுக்கு உடனே கொடுக்கப்பட்டாயிற்று. அதனால் அவர்களும் சந்தோஷம் அடைந்து இப்பொழுது ஒரு நன்மையையும் அனுபவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று தோன்றினாலும் தவறுதான், அடிப்படையிலே அது தவறுதான் என்பதை மிக தெளிவாக உணர்த்தினார். 12ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு ஒரு மனிதன் ராஜாவாக வேண்டும் என்று கேட்டதற்கு ஒரு காரணம் அம்மோனிய ராஜாவாகிய நாகாசின் பயமுறுத்துதல் தான் என்பதை அவர் குறிப்பிடுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். அவன் மேல்தான் இப்பொழுது சவுல் வெற்றி அடைந்திருக்கிறார். ஆனால் சாமுவேல் உணர்த்த விரும்பின காரியம் என்னவென்றால் இந்த வெற்றியை கடவுள் சவுல் இல்லாமலே கூட அவரால் உங்களுக்கு கொடுத்திருக்க முடியும். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அவர்களுக்கு அவர் உணர்த்தினார்.
ஒரு வெற்றியை அடைந்து விட்டோம், நாம் ஏற்படுத்தின ராஜாவை நாம் வைத்திருப்பது நல்லது, நல்ல நேரத்தில் நல்ல முடிவை நாம் எடுத்தோம் என்று ஒருபோதும் அவர்கள் தீர்மானித்து விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் அந்த தீர்மானத்துக்குள் போகக்கூடாது என்பதற்காகத்தான் சாமுவேல் இதை சொன்னார். ஆபத்து வரும்போது சவுல் இல்லாமல் இருந்தாலும் கூட, இன்னும் அவர்களுடைய நோக்கிலே சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மனித அரசன் இல்லாமல் இருந்தாலும் பரமராஜா அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்க முடியும் என்பதை அவர்களுக்கு உணர்த்த தவறவே இல்லை. நீங்கள் இந்த 5வது வசனத்தில் இருந்து அதற்கு கீழே இருக்கிற வேத வசனங்களை கவனியுங்கள். விசேஷமாக 6வது வசனத்தில் இருந்து, கடவுள் கடந்த காலத்திலே பரமராஜாவாய் இருந்து எவ்வளவு நீதியான காரியங்களை அவர்கள் வாழ்க்கையிலே செய்தார் என்பதை அவர் பட்டியலிடுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். 8வது வசனத்திலே 3 காரியத்தை அவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் இருந்து மீட்கப்பட்டதை பேசுகிறார். மீட்கப்பட்ட மக்கள் வழிநடத்தப்படுவதற்கு கடவுளால் அனுப்பப்பட்ட தலைவர்களை குறித்து அவர் பேசுகிறார். அதே 8வது வசனத்திலே கடவுள் கொடுத்த சுதந்திரமாகிய கானான் தேசத்தை பற்றி அவர் பேசுகிறார். 9வது வசனத்தில் கானான் தேசத்தை இஸ்ரவேல் மக்கள் சுதந்தரித்து கொண்ட பிறகு பின்மாற்றம் அடைந்த போது கடவுள் அவர்கள் மேல் எடுத்த கண்டிப்பான ஒழுங்கு நடவடிக்கையை குறித்து அவர் பேசுகிறார். அதன் பிறகும் அவர்கள் கடவுளை நோக்கி விண்ணப்பம் செய்ததினாலே மனம் இறங்கி அவர்கள் பாவத்தை மன்னித்து கடவுள் அவர்களை ரட்சிப்பதற்கு நியாயாதிபதிகளை எழுப்பினதை குறித்து 11வது வசனத்திலே அவர் பேசுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். அதன் பிறகுதான் இப்பொழுது நடந்த சம்பவத்தையும் அதோடு அவர் சேர்த்து கொள்ளுகிறார். இப்பொழுதும் உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தபோது நீங்கள் ஒரு மனித ராஜாவை தேடினது தவறு என்று அவர் கூறுகிறார். அப்படி என்றால் 11வது வசனம் வரைக்கும் கடந்த நாட்களிலே உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்ததோ, எப்பொழுதெல்லாம் வந்ததோ அப்பொழுதெல்லாம் கூட இருந்த ஆண்டவர் இப்பொழுதும் கூட இருந்திருக்க வல்லவர்தான். ஆனால் இது நீங்களாகவே எடுத்த முடிவுதான் என்பதை அவர்களுக்கு தெளிவாக உணர்த்தினார். இறை மக்களே, நாம் இந்த உலகத்திலே வாழும்போது கடவுளுடைய மக்களாக இந்த உணர்த்துதலை நாம் பெறுவதற்கும் தவறக்கூடாது. இந்த உணர்த்துதலை அடுத்தவர் வாழ்க்கையிலே கொடுத்து விடவும் நாம் தயங்கக்கூடாது. நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாய் இருக்கிறது, நான் ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது, நான் கேட்ட காரியத்தை கர்த்தர் உடனே எனக்கு கொடுத்து விட்டார், அதிலிருந்து நான் ஒரு வெற்றியையும் ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறேன் என்பதற்காக அது முழுக்க முழுக்க கடவுளின் சித்தத்திலே நிறைவேறினது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டியதில்லை. அதற்குள்ளாகவும் சென்று நீங்கள் வலுவின இடங்கள் உண்டா, உண்மையாகவே அது கடவுளுடைய முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம்தானா, கடவுள் அதிலே திருப்தியாய் இருக்கிறாரா, சந்தோஷமாய் இருக்கிறாரா என்பதை நீங்கள் ஆராய வேண்டும். இன்றைக்கு இறை மக்கள் நாம் இதிலே தான் கவனமாக இருக்கிறோம். நான் கேட்டது எனக்கு கிடைத்து விட்டது, நான் சந்தோஷமாய் இருக்கிறேன், எனக்கு வெற்றி கிடைத்து விட்டது, முன்னேற்றம் கிடைத்து விட்டது, எல்லாம் சரிதான். ஆனால் இவைகள் எல்லாம் கடவுளுடைய திருவுள சித்தத்திற்கு ஏற்றவைகள் தானா? கடவுள் அதிலே தொடர்ந்து மகிழ்ச்சியாய் இருக்கிறாரா? நீங்கள் அந்த விஷயத்தின் மூலமாக கடவுளை மகிமைப்படுத்த முடிந்ததா? இதை நீங்கள் உணர வேண்டும். இதைத்தான் சாமுவேல் அவர்களுக்கு உணர்த்தினதை நீங்கள் பார்க்கிறீர்கள். கடந்த கால கடவுளின் நீதியான கிரியைகளை அவர்களுடன் அவர் பகிர்ந்து கொண்டதை நீங்கள் கவனிக்கலாம். ஆண்டவரிடத்திலே நாமும் கெஞ்சுவோம். ஆண்டவரே, சரியான நேரத்தில் சரியான உணர்வினை நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்கள் வாழ்க்கையிலும் அதை நான் கொடுத்திட வேண்டும். மக்களுடைய மனப்போக்கிற்கு ஏற்ற விதமாக நான் வாழக்கூடாது. ஆனால் செய்ய வேண்டியவைகளை சரியான நேரத்தில் செய்யவும், சொல்ல வேண்டியவைகளை சரியான நேரத்தில் சொல்லவும் கிருபை தாரும்.
எல்லா நேரத்திலேயும் நான் உம்முடைய திருவுள சித்தத்தின் மையத்தில் இருக்கிறேனா, உம்மை திருப்திப்படுத்துகிறேனா என்பதில் என்னை நான் சீர்படுத்தி கொள்ள, நிதானித்து கொள்ள கிருபை தாரும் என்று மன்றாடுவோம். இதுதான் சாமுவேல் இறை மனிதனாக அவர்களுக்கு உணர்த்தின ஒரு மேன்மையான செய்தியாகும். இந்த செய்தியோடு இந்த நாளில் நீங்கள் தொடருங்கள். இறை ஆசீர்வாதம் உங்களோடு கூட நிலைத்திருக்கட்டும். ஆமென்.